எல்லாருக்கும் ஹாய் கேஸ் எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்ன சொல்கிறது வெல்கம். இப்போ வந்து இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பார்பிக்யூ பண்ண போகிறோம். அதுவும் இந்த எங்கள் அண்ணாவோட இது இருந்துச்சு தோப்பு, அங்கேயே போய் இதில் பண்ணுறோம், அடுப்பில். பாருங்கள் வேணால் நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு சிக்கன் வந்து அங்கேயே இது மசாலாலாம் பூசி எடுத்துன்னு வந்துட்டாங்க. இங்கே வந்து வெறும் இது பண்ணுறது மொத்தம். ஏன்னா எங்களுக்கு யாருக்குமே தெரியாது அது எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது, அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு சுத்தமாக தெரியாது. அப்படி பண்ணுறது தான். அதுவும் இல்லாமல் இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம யூடியூப் சேனலுக்கு. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் இது வந்து எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அங்கேயே மசாலாலாம் இது பண்ணி எடுத்துன்னு வந்துட்டாங்க அடுப்பில் பண்ணுறது. டேஸ்ட் வந்து செமையாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் வேகலை, அவ்வளோதான். நாங்கள்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நான் டப்பிங் பண்ணியிருக்கேன் இது, ஏன்னா அங்கே வந்து சவுண்டு சரியாக வரல. நான் இது வேறு ட்ரைபாடு வேறு கொண்டே போகல, மைக்கும் கொண்டு போகல. ஏன்னா என்ன ப்ரோக்ராம்னே எனக்கு தெரியல, இதுன்னு தான் எனக்கு சுத்தமாக தெரியல. அப்புறம் பாருங்கள், அதெல்லாம் ஃபன்னாக இருந்துச்சு நல்லா. நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நாங்கள் நாயெல்லாம் இருக்கும், பயங்கரமாக இருக்கும், ஃபன்னாக பண்ணுவாங்க. பாருங்கள், நல்லா செமையாக இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் பாருங்கள், அது வந்து நான் அங்கேயே முட்டை போடல, அதுக்கு முட்டை போடாமல் தான் அவிச்சது. ஏன்னா அதில் பார்பிக்யூ வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இது வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் ஃபேக்ட்ரியில் கனெக்ட் ஆகிருக்க மாங்காய் தோப்பு பார்த்தா தெரியும். அங்கே ஒரு டாபர்மேன் நாய் இருந்துச்சு, பார்த்தீங்களா? அந்த நாய் இவங்க வளர்க்குறது தான். நல்லா ஃபன்னாக இருக்கும். பாருங்கள், சாப்பிட்ற டேஸ்ட்டும் நான் போடுவேன். நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் காய்ஸ், ப்ளீஸ் காய்ஸ், ஹெல்ப் பண்ணிவிடுங்க காய்ஸ். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒன்று கீழே தள்ள போய் திருப்பி பாருங்கள், உருண்டுச்சா, அப்படியே பிடிச்சிட்டாங்க கையில். நல்ல வேலை கீழே விழலை எதுவும். நான் சிக்கன் மீந்துருச்சு, அதுக்கு தான் நாங்கள் இதுக்கு நாய்க்கு போட்டோம். பாருங்கள், இது என்னோடய ஃபஸ்ட்டு விலாகு. சப்போர்ட் பண்ணணும் கைஸ். நீங்கள்லாம் சேர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நீங்கள் இருக்கிறது தான் எனக்கு இதே. சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். ஆனால் 1 hour மேலே ஆகும். ஆனால் உங்களுக்கு ஏதோ கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் நான் உங்களுக்காக நான் கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன், ஸ்பீட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் நான் ஜூம் பண்ணி தான் எடுத்துருப்பேன். ஏன்னா கிட்ட போக முடியல, அனல் அடிக்குது. எப்பா என்ன அனலுன்றீங்க சாமி, என்னால் கிட்ட கூட நிற்க முடியல. அதுதான் நான் பார்த்தீங்களா, ஜூம் பாருங்கள், நாயை பாருங்கள். டாபர்மேனு நல்லா ப்ரீடு, பயங்கரமாக இருக்கும். நான் டப் தான் பண்ணேன். ஏன்னா அங்கே எனக்கு இது சரியாக இது இல்லை. ஒரு பக்கம் நாய் குலைச்சிக்கிட்டு இருந்துச்சு, பக்கம் அவங்க சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் என்னால் இது பண்ண முடியல, டப் பண்ணிட்டேன் நான். அங்கே ஒரு கேக்கு டப்பா இருந்துச்சா, அதுதான் என் பர்த்டேக்கு வெட்டினது. அப்புறம் அணைஞ்சிருச்சு, எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா திடீர்னு அணைஞ்சிருச்சே என்ன. எண்ணெய் ஊற்றுனாங்க, அந்த கடலை எண்ணெய் பத்தாதுன்னு நினச்சோம். ஆனால் பார்பிக்யூ மேலே எண்ணெய் ஊற்றணும், கீழே விழுந்துச்சு, அணைஞ்சிரும்னு பயப்பட்டால் பத்தினு எரியுது. அப்போ அதே ஊற்றணும். அதுக்கப்புறம் கீழே நல்லா எரிஞ்சிச்சு காய்ஸ். பாருங்கள், நான் கைன் மாஸ்டர் ஆப் நல்லா இருக்குது, இதே யூஸ் பண்ணுங்கள் எடிட்டிங்க்கு எல்லாமே. அதுதான் நானும் யூஸ் பண்ணியிருக்கேன் காய்ஸ். என்ன சொல்கிறது, எனக்கு வார்த்தையே இல்லை. நல்லா நாளைக்கு தான் நான் இது பண்ணலான்னு இருக்கேன். எனக்கு ஃபுல்லாக எடிட் பண்ணிட்டு நாளைக்கு தான் நான் ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. என்னடா மொக்கையாக பண்ணுறான், என்கிட்ட அவன் இது இல்லை, ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இல்லை. நான் எடுத்ததே என்னோடய ஃபோனில் தான், என்கிட்ட கேமரா கூட இல்லை. இன்னும் என்ன சொல்லணும் கைஸ். ஆனால் இது ரொம்ப இதாகிடுச்சு கொஞ்சம். சரியா இது வேகலை, அதான் கடிக்க முடியல. இவங்க தான் சொன்னல அண்ணா, அவங்க தான், அவங்களுக்கு தான் இந்த தோப்பு. பேர் அபிஷேக் அண்ணா. சிக்கன் நாங்கள் சரியாக செஞ்சுருந்தேன்னா கமெண்ட்டில் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் என்னென்ன வீடியோ போடுறோமோ உடனே உங்களுக்கு வந்துடும். என்ன பண்ணுறது. அதெல்லாம் மாங்காய் காஞ்சி போன குச்சி தான், பற்றவே இல்லை. அதுக்கப்புறம் தென்னை மட்டையை போட்டோடனே அவடே வந்துட்டேன்டான்னு தீ பறவைக்கிட்ட வருது. மூஞ்சிலெல்லாம் அனல் அடிச்சுது. அதுதான் நான் மூஞ்சை காட்டல. ஒரு நாள் கன்ஃபார்மாக என் மூஞ்சை காட்டி தான் விலாக் எடுப்பேன். என் மூஞ்சி ஏன் காட்டலன்னு கேட்டால் ஒரே பதில் தான். அதான் ஹரியண்ணா ஹாய் சொன்னாங்க, அதான் டப் பண்ணிட்டேனே. எங்கேருந்து கேட்கும். ஏன் தெரியுமா என் மூஞ்சி காட்டல? அனல் அடிக்குது, மூஞ்சி ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. எப்படி காட்டுறது? அதுதான் நான் இது அடுத்த வீடியோவில் கன்ஃபார்ம் காட்டுறேன். இல்லை இந்த வீடியோவில் கூட சாப்பிட்டுட்டு இருந்தோம், அந்த டேஸ்ட்டை சொல்கிறதுக்கு உங்களுக்கு வீடியோ எடுத்திருப்பேன், அது உங்களுக்கு போடுறேன். அப்புறம் பயங்கரமாக இருந்துச்சு சாப்பிட்டப்ப. ஆனால் பாருங்கள், இன்னும் மீதி இருக்குது. சொன்னால மீதி இருந்ததெல்லாம் இதுக்கு தான் போட்டோன்னு. பாருங்க, டபுள் தெரியுதா? ஏற்கனவே எல்லாம் மசாலாலாம் பூசி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதுக்கு தான் இந்த டப்பா. இங்கே என்ன பண்ணுறோம், வெறும் வேக வைக்கிறது மட்டும்தான்ப்பா. அவங்க சொல்லியிருக்காங்க அடுத்த சண்டேவும் போடலாம் வீடியோன்னு. பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணுறது பொறுத்து தான் என்ன இருக்குன்னு. பாருங்க, கேமரா எங்கெங்கேயோ போகுது. ஆனால் அனல் பறக்குது, கிட்ட போக முடியல. அதுக்கு தான் கேமரா தெரியாமல் இது பண்ணிட்டேங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன இருங்க, சார்ஜ் வேறு காலி ஆகுது, என்ன பண்ணுறது? பார்த்தீங்களா சிக்கனு? இதுதான். அப்போ கொஞ்சம் நெருப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் கிட்ட போனேன் பயப்படாமல். நாய்ங்கள்லாம் சுற்றி வந்துட்டு இருந்துச்சு, அதுக்கு தான் நம்ம நாய் இருக்கேன்னு கட்டி போட்டோம். ஏன்னா இந்த நாய் குலைக்கும், ஏதாவது சிக்கனை தொட வந்துச்சுன்னா காட்டி கொடுத்துருவோம்ல, அதுக்கு தான் நாயை பக்கத்துலேயே கட்டி வச்சோம். பாருங்கள் என்னென்ன அலப்பறைகள் நடக்குது, என்ன சொல்கிறது காய்ஸ், பேச வரல எனக்கு சரியா. ஏன்னா ஃபஸ்ட்டு வீடியோவில் பாருங்கள் சிக்கன் அப்படி இருந்துச்சு, ஃபன்னாகவே இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. அப்புறம் டேஸ்ட்டு பாருங்கள் காய்ஸ், பயங்கரமாக இருக்குது. நான் யாரும் வேலைக்கெல்லாம் வைக்கல இது பண்ணுறதுக்கு. ஏன்னா விலாகுன்னா என்ன, நம்மளே பண்ணி நம்மளே சாப்பிட்றது தான். நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இதே மாதிரி வீடியோ போடலாம். 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணுன்னு தான் என்னோடய கனவு. எனக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் கூட இல்லையேப்பா, என்ன பண்ணுறது? பண்ணி விடுங்க காய்ஸ், சப்ஸ்கிரைபாவது பண்ணி விடுங்க.
உங்களால் என்ன முடியும்? சப்ஸ்கிரைபுக்கு என்ன காசாக கேட்குறாங்க? இதுதான் சபான்னா நாயை பிடிச்சிட்டு இருக்காங்க. பண்ணாமல் பேச்சு மொத்தமாக ஒரு 4 குஸ்கா வாங்கிட்டு வந்துடா போதும்டா. 4 ஆனால் இது கை குச்சிது. ஆமாம் இது ஏறும். பாருங்க காய்ஸ், நாங்கள் வந்து பிரியாணி கடையில் தான் வாங்கினோம். தந்தூரி பாபிக்கு இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணுறோம். பயங்கர டேஸ்ட். ஏன்னா சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. மற்றவங்கெல்லாம் பிரியாணி தான். அது எனக்கு ரொம்ப ஃபேவரட் பிரியாணிப்பா. பாருங்க, பெப்சி எல்லாமே வச்சு ஃபன் பண்ணுவோம். அந்த அண்ணா மட்டும் எக் ரைஸ் சாப்பிட்றாங்க பார்த்தீங்கல்ல. அப்புறம் நல்லா இருக்கும். சிக்கன் ஒரு கடி, பிரியாணி ஒரு புடி, பெப்சி ஒரு குடி. அப்புறம் பசி எடுக்கும், அதனால் ஸ்டாப் பண்ணிவிடுவேன் வீடியோ. என் ஃபோட்டோவை பார்க்கணுன்னு இருக்கிறவங்க லாஸ்ட்டில் பார்த்துக்கோங்க கைஸ். அப்புறம் என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், முக்கியம் அதுதான். ஏன்னா நம்ம இன்னும் ஒரு சப்ஸ்கிரைபர் கூட வாங்கலை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க காய்ஸ். ப்ளீஸ் காய்ஸ். இன்னும் நிறைய விலாக்ஸ் எல்லாம் நான் போடுவேன், கன்ஃபார்ம் நான் போடுவேன். சரி காய்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் அனுப்பிடுங்க. நம்ம உடனுக்குடனே அனுப்புகிற இது வந்துடும். இதான் என் மூஞ்சி பார்த்துக்கோங்க.